So myself Jeevitha Jayakaran. So I'm the creative head for Fusion Media and Entertainments from Coimbatore. So enna patti sollano appadina I have 22 years of experience in marketing with different industries. 2015 I've started my own business. I'm into media and entertainment. My brand name is like Fusion Media and Entertainment. So we are into branding, promotions, events இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கோவிட் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு பெரிய சேஞ்சிங் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸோ எங்களோட இண்டஸ்ட்ரி பாட்டம்க்கு வந்துட்டாங்க. க்ரௌட் இல்லாமல் எங்களுக்கு ஒர்க் இல்லை. ஸோ ஐ ஜஸ்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லி ஹேவ் டு ட்ரை ஒன் மோர் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ ஐம் அ பேஷனேட் குக். ஸோ அதனால ஃபுட் ரிலேட்டடான ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மைண்டில் வந்துச்சு. அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்டை தான் வந்து R&D பண்ணி. ஸோ we are into RTE, RTC, அதாவது ரெடி டு குக் அண்ட் ரெடி டு ஈட் கிரேவி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது கரீட் பை ஷெஃப்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பேரில். ஸோ திஸ் இஸ் மை செகண்ட் பிஸ்னஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் இஸ் மை ட்ரீம் திங். ஸோ அதனால எங்களோட இந்த பேசிக் RTC அண்ட் RTE வச்சுட்டு ஒரு பிரியாணி அவுட்லெட் பண்ணணும்னு சொல்லி சிம்பிளி பிரியாணி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு செயின் ஆஃப் அவுட்லெட்ஸாக நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ திஸ் இஸ் அபவுட் மை கெரியர் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ டாக்டர் MGR யூனிவர்சிட்டியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் culinary ஆர்ட்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. இட் வாஸ் அ pleasure being with the students and the management people. ரொம்ப அழகான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்தாங்க, ஒரு நல்லா ரிசீவ் பண்ணினாங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப எந்துவாக இந்த செஷனில் வந்து எங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் செஷனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மலேசியன் cuisine. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மலேசியன் ரெசிபீஸ் 2 அவங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்தேன். ஸோ தே என்ஜாய் தி ரெசிபி. ஸோ நிறைய டவுட்ஸ் கேட்டாங்க. ஸோ அவங்க கூட இந்த இன்ட்ராக்ஷன் வந்து எனக்குமே நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஃபீல் பண்ணினேன். இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் எல்லா காலேஜஸ்லையும் பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே யூஸ்வலாக வந்து ஒரு காலேஜில் வந்து அந்த தியரிட்டிக்கல் அங்கே இருக்கிற ப்ராக்டிக்கல் நாலேஜோடு தான் வெளியில் வருவாங்க. பட் இவங்க வெளியில் இருக்கிற நிறைய பேரை இன்வைட் பண்ணி ஸோ இந்த எக்ஸ்போஷரை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து உண்மையிலேயே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஆல் தி பெஸ்ட் டு தி என்டையர் MGR யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் தி மேனேஜ்மெண்ட். ஸோ நீங்கள் எந்த ஒர்க் எடுத்தாலும் ஒரு பேஷனேட்டாக பண்ணுங்கள். உங்களோட டைம் அண்ட் டெடிகேஷன் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். செய்கிற விஷயத்தை வந்து ஹானஸ்டாக பண்ணுங்கள். ஸோ தட் உங்களோட அச்சீவ்மெண்ட்டுங்கிறது இட் இஸ் அ பை ப்ராடக்ட். டெஃபினட்டாக நீங்கள் என்ன ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட ஒரு பெட்டர் பிளேஸில் உங்களால் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனல் சஜஷன். ஸோ நீங்களும் அதே மாதிரி எய்ம் பிக் திங்ஸ் பட் அட் த சேம் டைம் டூ யுவர் பேசிக் ஆன் டெய்லி பேசிஸ். ஸோ தட் இஸ் அ பர்சனல் அட்வைஸ். வி விஷ் யூ ஆல் அ கிரேட் 2025. வி ஆல் ஷுட் ராக், have a blessed and wonderful new year ahead. All the best. Thank you.